வெல்கம் டு தமிழீழம். நான் உங்கள் உமா. நம்ம தமிழீழம் சேனலில் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்டீரியர் சம்மந்தமான வீடியோஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு புதுசாக கட்டியிருக்கிற வீட்டுக்கு கம்ப்ளீட் பிவிசி இன்டீரியர் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஒர்க் பண்ணியிருக்க சைட் லொக்கேஷன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் திண்ணனூரில் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டில் செஞ்சிருக்க கம்ப்ளீட் பிவிசி இன்டீரியர் ஒர்க்கோட டோட்டல் பட்ஜெட் வீடியோட எண்ணில் சொல்லியிருக்கேன். நம்ம தமிழீழம் சேனல் பிவிசி இன்டீரியர் ஒர்க் வீடியோ பார்த்து தான் இந்த கஸ்டமர் இவங்க வீட்டுக்கும் பிவிசி இன்டீரியர் ஒர்க் செஞ்சிருக்காங்க. பிவிசி கபோர்டுக்கு இவங்க 200 ரூபீஸ்லேருந்து 260 per square feet வித் மெட்டீரியல் லேபரோட சார்ஜ் பண்றாங்க. இந்த வீட்டுக்கு பாலிவுட் பிளேஸ் பிராண்ட் மெட்டீரியல் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா கபோர்டு ஒர்க்குக்கும் வேற வேற கலர்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்க பார்க்கிறது ஈபி லைனுக்கு மெரூன் கலர்ல கபோர்ட் செஞ்சிருக்காங்க. அடுத்து லிவிங் ஹாலுக்கு 6.5x7 சைஸில் லைட் கிரே கலரில் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. இந்த டிவி யூனிட்டோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 25,000. அடுத்து பார்க்கறது கிச்சன். எல் ஷேப் கவுண்டர் டாப் கிச்சனுக்கு டார்க் சாக்லேட் ப்ரௌன் கலர்ல பாட்டம் கேபினெட், லாஃப்ட்டுக்கும் ஷெல்ஃபுக்கும் கபோர்ட் செஞ்சிருக்காங்க. பாட்டம் கேபினெட்ல பார்த்தீங்கன்னா கான்கிரீட்ல ஷெல்ஃப் கொடுத்துருக்கிறதுனால வெறும் ஃப்ரேம் வித் டோர் மட்டும் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி 3 நம்பர் ஆஃப் ட்ராலி செட் எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா டாப்ல ஸ்லைடிங் கிளாஸ் டோரும் பாட்டம்ல ஃப்ரேம் வித் டோர் செஞ்சிருக்காங்க. ட்ராலி செட்ல பார்த்தீங்கன்னா கட்லரி ட்ரே, அதுக்கு கீழே 2 பிளெயின் பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த கிச்சனோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 25,000. உங்கள் கிச்சனோட சைஸ் அண்ட் ஸ்டோரேஜ் கபோர்டு பொறுத்து ப்ரைஸ் டிஃபர் ஆகும். அடுத்து பார்க்கறது இந்த வீடோட ஃபர்ஸ்ட் ரூமுக்கு கான்கிரீட்ல கட்டியிருக்க ஷெல்ஃபுக்கும் லாஃப்ட்டுக்கும் ஃப்ரேம் வித் டோர் ப்ரௌன் கலர்ல செஞ்சிருக்காங்க. ஷெல்ஃபோட டோர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிரரும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபுக்கு பக்கத்தில் பார்ட்டிஷன் கொடுத்து பாக்ஸ் டைப்பில் ஒரு கபோர்டும் செஞ்சுருக்காங்க. இந்த ரூமில் செஞ்சிருக்க பிவிசி கபோர்டோட டோட்டல் காஸ்ட் 20,000. எல்லா இண்டிவிஜுவல் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கான்கிரீட்டில் ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட் கட்டியிருப்பாங்க. இல்லைனா ஷெல்ஃபு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடப்பாக்கல்ல கொடுத்துருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட் வீட்டில் தான் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஷெல்ஃப் இருக்காது. அப்படி இருக்கிற வீட்டுக்கு பிவிசி மெட்டீரியலே நீங்கள் பார்ட்டிஷன் கொடுத்து பெட்ரூம்க்கு ஷெல்ஃபு, பாக்ஸ் டைப்ல வார்ட்ரோப் எல்லாம் செஞ்சுக்கலாம். கான்கிரீட்ல கட்டி இருக்கிற ஷெல்ஃபுக்கும் இல்லைனா கடப்பாக்கள் கொடுத்துருக்க ஷெல்ஃபுக்கு நீங்க வெறும் ஃப்ரேம் வித் டோர் மட்டும் செஞ்சுக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்கறது இந்த வீடோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த ரூம்லையும் கான்கிரீட்ல கட்டி இருக்க ஷெல்ஃபுக்கும் லேஃப்ட்டுக்கும் ஃப்ரேம் வித் டோர் தான் செஞ்சிருக்காங்க. இந்த ரூமோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 15,000. உங்க வீட்டுக்கு பிவிசி மெட்டீரியல்ல இன்டீரியர் ஒர்க் செய்யறதுனால அதோட பெனிஃபிட்ஸ் அண்ட் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா லெஸ் மெயின்டெனன்ஸ், வுட்டோட கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வைஸ் ரொம்ப கம்மியாகும், ஈஸி இன்ஸ்டாலேஷன். ஒரு 2 BHK வீட்டுக்கு கம்ப்ளீட் பிவிசி இன்டீரியர் ஒர்க் செய்ய மேக்ஸிமம் 1 வீக் தான் ஆகும். அதே மாதிரி 100% வாட்டர் ப்ரூஃப் அண்ட் டெர்மைட் ப்ரூஃப் மெட்டீரியல். இது ஹார்ட்வேர் மெட்டீரியல் இவங்க கபோர்டுக்கு பயன்படுத்துறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 304 இன்ச்சஸ் அண்ட் ஹேண்டில்ஸ் தான் பயன்படுத்துறாங்க. இந்த வீடோட டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 85,000. உங்க வீடோட சைஸ் அண்ட் பிவிசி கபோர்டு பொறுத்து பிரைஸ் டிஃபர் ஆகும். உங்க வீட்டுக்கோ லோ பட்ஜெட்ல பிவிசி இன்டீரியர் ஒர்க் செய்யணும் வீடியோல பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம தமிழீழம் சேனலோட vlog சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் தமிழீழம் சேனல்.